இன்றைக்கி நம்ம பனங்கிழங்கு வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இதுக்கு பனங்கிழங்கு இடித்ததுன்னு சொல்லுவாங்க. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா பனங்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துகிட்டு அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கோங்க. வெட்டின பீசஸை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக ஒரு 2-3 பீஸ் போதும். தென் அதில் ஒரு 2 அல்லது 3 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம் காரத்துக்கு. போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். எல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. கேப்பிட்டு அரைங்க, அல்லது ரொம்ப மிக்ஸி சூடாயிரும். இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி இந்த மாதிரி கையில் பிடிச்சிக்கோங்க, கொழுக்கட்டை மாதிரி. இது ஆக்சுவலாக உரலில் வச்சு இடிப்பாங்க. நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கோம். இது ஈஸியாக உரல் இருக்கிறவங்க உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நார்ச்சத்து ரொம்ப மிகுந்து இருக்கிறது. ஜீரண கோளாறு எதுவுமே வராது இது சாப்பிட்றதுனால. இது பழைய சோறு இருக்கு இல்லையா, பழைய கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷு. பழைய கஞ்சோட ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம பிளாக் காஃபிக்கு இது சூப்பராக இருக்கும் சாப்பிட. சூடாக பிளாக் காஃபி போட்டு அதுக்கு தொட்டுக்கிட்ட செமையாக இருக்கும். கண்டிப்பாக அது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.